யாருக்கும் ஸ்கிரீன் ஷேர் ஆகலையே மாதாஜி, ஸ்கிரீன் ஷேர் ஆகல மாதாஜி, நீங்க கோஹோஸ்ட். ஏகநாம் மாதாஜி. மாதாஜி அவங்க வந்து 2 இன்ஸ்ட்ருமெண்ட்ல பண்ணிருந்தாங்க. ஒன்னு போயிடுத்து எழிலரசி மட்டும் தெரியறது. அதுல வந்து she is not host. பிரபு இல்லைங்க பிரபு, ஹோஸ்டா இல்ல, ஹோஸ்ட் பண்ணுங்கன்ற. பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்க ஹோஸ்ட் எஸ் மாதாஜி மாதாஜி. பண்ணுங்க. எஸ். இங்க பண்ணலாம் சத்ரன் மாதாஜி. பிரபு யூடியூப் லைவ் போயிட்டு நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன், ஏதாவதுன்னா பாத்துக்கிறீங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரணாம் பிரபு. கிளாஸ் முடிஞ்ச உடனே ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிடுங்க, அதுக்கு அது ஓகே ஆட்டோமேட்டிக்கா ஓகே ஓகே யூடியூப்ல ஆஃப் ஓகே ஆயிடும், ஓகே அப்புறம் ஓகே. நீங்க எண்ட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வருதுங்களா? ஸ்கிரீன் தெரியுது மாதாஜி, தெரியுது தெரியுது, ஸ்கிரீன் தெரியுது தெரியுது. மாதாஜி. பிரணதி எஸ் முடிஞ்சிச்சு, மாதாஜி. அடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ், இன்னைக்கு நம்ம பாக்குறது ஸ்ரத்த திரைய விவாக யோகா, விசுவாசத்தின் பிரிவுகள். கிருஷ்ணா, இன்று பகவான் கிருஷ்ணன் கருணையாலும் சில தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதின் கருணையாலும் நாம 17வது சாப்டர் வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் ரீகேப் பண்ணிக்கலாம். முதல்ல ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வருக என்று வரவேற்கின்றேன். 17வது அத்தியாயம். அதுக்கு முன்னாடி நாம அப்படியே ஸ்டார்டா பார்த்தோம். மாதாஜி ஒரு சின்ன இது தெரியுது பாருங்க மத்தியில கருப்பு, அதை கொஞ்சம் இது பண்ணுங்க, இன்ட்ரோ இது பண்ணுங்க. தேங்க்யூ பிரபு. போயிடுச்சுங்களா பிரபு? போயிடுச்சு. நன்றிங்க பிரபு. முதல் அத்தியாயத்துல அர்ஜுனன் எல்லாம் சாம பேத தான தண்டம் எல்லாத்தையும் முடிச்சு சமாதானம் பேச போனான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரு. துரியோதனம் ஒத்துக்கல, சண்டைதான், இறுதியில போர். அந்த குருச்சேத்திர போர்க்களத்துக்கு வந்து கடைசி நேரத்துல அர்ஜுனன் வந்து பின்வாங்கிட்டா. அப்படி என்னால போரிட முடியாது அப்படின்னுட்டு. அப்படியே பகவான் சொல்றாரு, சத்திரிய தர்மம் போரிடுன்னு. இல்ல முடியாதுன்னு உட்காருவோம். 2வது சாப்டர்ல கீதையின் ஒரு சுருக்கம். அதுதான் இந்த 18 அத்தியாயத்தோட சுருக்கம்னு சொன்னா 2வது அத்தியாயத்தை சொல்லலாம். அதுல பகவான்கிட்ட போயிட்டு அவரு சரணடைகிறார். பகவான்கிட்ட சரணடைச்சதும் பகவான் அவருக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. உடல் இல்லை, நாம ஆத்மா, உடல் வந்து அனித்தியம், நித்தியம் வந்து ஆத்மா நித்தியமானன்னு சொல்றாரு. 3வது சாப்டர் கர்மயோகத்துல நாம வந்து ஏதாவது ஒரு செயலை செஞ்சே ஆகணும், செய்யாது இருக்க முடியாது. அப்படி செய்யற அந்த செயல் நம்மளை பந்தப்படுத்தும், இல்லாட்டி விடுவிக்கும். ஆனா ஒவ்வொருத்தரும் என்னன்னா சுயநல நோக்கம் இல்லாம பகவானுடைய திருப்திக்காக செயல் செஞ்சா தன்னை பற்றியும் பகவானை பற்றியும் திவ்யமான ஒரு ஞானத்தை பெறலாம்னு கூறுது. 4வது உன்னத அறிவுல பகவத்கீதை எப்படி தோன்றுச்சு, ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு விளக்கப்பட்டிருக்குது. மற்றும் ஆத்மா பகவான் இந்த 2 பேருக்கு இடையே உள்ள உறவு பற்றிய ஒரு திவ்யமான ஞானமான அறிவு அது. அந்த அறிவு ஒருவரை தூய்மைப்படுத்தி முக்தியை கொடுக்கும். அப்புறம் கீதையின் வரலாறு பார்த்தோம். இந்த அதுலயும் கடைசி அதனுடைய இறுதி கட்டத்துல என்ன பார்த்தோம்னா, அந்த அத்தியாயத்துல தன்னை உணர்ந்த ஒரு குருவை நாம் சென்று அடைய வேண்டும். அதாவது சங்கிலி தொடர் மூலமா வந்த அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையின் மூலமாக வந்த ஆன்மீக குருவை நாம் அடைய வேண்டும். அடுத்து 5வது அத்தியாயம் கர்மயோகத்துல நாம கிருஷ்ண உணர்வுல வந்து செயல் செய்யணும். இதுதான் நம்மளுடைய நமது அமைதிக்கான வழி. என்னன்னா கிருஷ்ண உணர்வில் செய்யணும். 6வது தியான யோகம். இந்த தியான யோகம்னா அஷ்டாங்க யோகம். அந்த அஷ்டாங்க யோக முறைப்படி மனசையும் புலன்களையும் அடக்கி செயல்படுவது பற்றி பார்த்தோம். 7வது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம். அதாவது பூர்ணத்தின் ஞானம், பௌதிகம், ஆன்மீகம் அனைத்தையுமே தாங்கி நிற்கிறவரு அந்த பகவான் தான். புண்ணியமான ஆத்மா, புண்ணியம் செஞ்ச ஆத்மாக்கள் வந்து அவர்கிட்ட சரணடைகிறாங்க. புண்ணியமற்ற ஆத்மாக்கள் வந்து வேற வழிபாட்டு முறைகள்ல ஈடுபடுறாங்க. அது நம்ம பார்த்தோம். 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு செய்யறாங்க, 4 விதமான மூடர்கள் என்னிடம் வருவதுன்னு பகவான் வந்து சொல்லிக்கிறார். அதுல 8வது அத்தியாயம்
பரத்தை அடைதல், அதாவது பகவானுடைய இருப்பிடத்தை அடையிறது. எப்படி அதுல சொல்லப்பட்டது என்னன்னு எம் ஆபீஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து இறக்குற நேரத்துக்கு எந்த ஒரு நினைவோட எந்த ஒரு உணர்வோட இறக்கமோ அதற்கு தகுந்தாற் போல் அடுத்த பிறகு கிடைக்கும்னு பார்த்தோம். அதுல பகவான் சொல்றாரு, அந்த காலத்தாமே முத்துவா கலைவரம்ன்றாரு. என்னன்னா, இறக்கின்ற இறுதியில் அந்த மரண தருவாயில் யார் ஒருவன் என்னை எண்ணுகின்றானோ அவன் சந்தேகமே இல்லை என்னுடைய திவ்யமான ஒரு இயற்கையை அடைவான் அப்படின்னு பகவான் கிருஷ்ணன் சொல்றாரு. அதுக்கு நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணணும்? பக்தி தொண்டு பண்ணணும். எதுவும் நம்ம கஷ்டம்லாம் எதுவுமே படவே வேண்டாம். அதுக்கெல்லாம் சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இந்த 3 9 வகையான பக்தி தொண்டுல இது 3 போதும். 3 சொன்னா போதும். அதுல 1 என்ன? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சுலபமான இந்த மகா மந்திரத்தை சொன்னா போதும். இத வந்து நாம தனியா நாமளா சொல்லிட்டு இருக்கிறது இல்ல, பக்தர்களுடைய சங்கத்துல கேட்டு அறியணும் அப்படின்னு பார்த்தோம். 9வது அத்தியாயம் மிக ரகசியமான அறிவு. இதுல வந்து பகவான் கிருஷ்ணர்தான் முழுமுதல் கடவுள். பக்தி தொண்டுன்றது ஒரு நித்தியமானது. அந்த பக்தி தொண்டால் நாம் பகவானையே அடையலாம்னு பார்த்தோம். 10 பூரணத்தின் வைபவம். பகவான் கிருஷ்ணர் தான் அனைத்து உயிர்வாளிகளாலும் வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான பரம்பொருள்னு பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல பகவான் என்ன சொன்னாரு? நான் வந்து ஆதித்யர்கள்ல விஷ்ணு, ஜோதியில வந்து பிரகாசமான ஜோதியில சூரியன், வேதங்களில் சாமம், இந்த மாதிரி என்னென்னலாம் நான் பகவான் அனைத்துமே பகவான் இறுதியில் பார்த்தா அதை பற்றி விளக்கினார் பகவான். 11வது அத்தியாயம் விஸ்வரூபம். விஸ்வரூப தரிசனத்துல பகவான் வந்து அர்ஜுனனுக்கு காட்டினாரு. அதுக்காக ஒரு திவ்ய கண்ணை கொடுத்தாரு. பார்த்துட்டு கடைசியில இறுதியா பகவான் என்ன சொல்றாரு? அர்ஜுனன் பயந்துட்டு வேண்டாம், எனக்கு பழைய ரூபத்துல நீங்க வந்திருக்குன்னு சொல்லி வேண்டுற அப்படி. அப்ப வந்ததும் பகவான் சொல்றாரு, இந்த அழகோட அந்த மனிதனை போல இருக்கிற வந்து தோற்றம்னா என்னுடைய சுய ரூபம், அதாவது மூல ரூபம் பகவான் சொன்னாரு. 12 பக்தி தொண்டுல தூய பக்தி தொண்டுதான் பக்தி யோகம். இது வந்து தூய கிருஷ்ண பிரேமை அடைய ஒரு மிகச்சிறந்த வழி. இந்த வழி தெய்வீக குணங்களை வளர்க்க உதவுதுன்னு பார்த்தோம். 13 இயற்கையும் அனுபவிப்பனும் உணர்வும். வந்து யார் ஒருவர் வந்து உடல் ஆத்மா இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் மற்றும் பரமாத்மா இந்த 3ஐயும் உணர்கிறார்களோ அவர்கள் வந்து இந்த பௌதிக உலகிலிருந்து முக்தி அடைகிறாங்க அப்படின்னு பார்த்தோம். 14 ஜட இயற்கையின் 3 குணங்கள். அனைத்து ஆத்மாவும் இந்த 3 குணங்கள் கீழ் தான் உள்ளது. நம்ம இது எப்படி செயல்படுகிறது, இதை எப்படி கிடக்கிறது அப்படின்னு 14வது அத்தியாயத்துல பார்த்தோம். 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகத்துல பௌதிக உலகின் பிணைப்பிலிருந்து நாம எப்படி விடுபட்டு பகவான் கிருஷ்ணன் பரமபுருஷ பகவானை உணர்வதற்கான வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள்ங்கிறத பார்த்தோம். ஆனா இதை அறிஞ்சவங்கதான் பகவான் கிட்ட சரணடைந்து அவருடைய பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்கன்னு பார்த்தோம். 16 தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். நேற்று நாம பார்த்தோம். அசுரனோட இயல்பு என்ன? சாஸ்திர விதிகளை பின்பற்றாம இருப்பாங்க, மனம் போன போக்குல செயல்படுவாங்க. இவங்க வந்து கீழ்நிலையான ஒரு இழிந்த பிறவிகள்ல பிறப்பெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். அதே தெய்வீக இயல்புகள் என்னன்னா, தெய்வீக இயல்புடைய மனிதர்கள் வந்து சாஸ்திர விதிகளை பின்பற்றி படிப்படியா ஆன்மீக பக்குவத்தை அடைவார்கள்னு பார்த்தோம். இன்னைக்கு பாக்குறது என்ன? 17வது அத்தியாயம் நம்பிக்கை நம்பிக்கை. அதை பத்தி என்னன்னா, முதல்ல 17.7 17.1வது அத்தியாயத்துல முதல்ல இதுல வந்து அர்ஜுனன் பேச ஆரம்பிக்கிற அப்படி என்னன்னு கேள்வி கேட்கிற அப்படி பகவான. எப்படி வந்து நேத்து சொன்னீங்க, அதாவது தெய்வீக இயல்புடையவர்கள் வந்து பகவானை வழிபடுவாங்க, பகவான் கிட்ட போவாங்க. அசுர இயல்புடையவர்கள் வந்து அவர்களுக்கு ஏற்ற வழிபாடுகள் செஞ்சு அவங்க வந்து கீழ் லோகத்துக்கு போறாங்க, அது கும்பிடுறது அப்படின்னு பார்த்தோம். ஆனா இந்த ரெண்டையுமே இல்லாத மற்றவங்கள தன் மனம் போகல வழிபடுறவங்களுடைய நிலை என்னன்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கிறா அப்படியே. அதுக்கு பகவான் லார்டு கிருஷ்ணா ஆன்சர் 3 modes of, அதாவது 3 குணங்கள்ல மனிதனுடைய நம்பிக்கை இருக்குது. அதாவது சிரத்தா, நம்பிக்கை. இங்கிலீஷ்ல இருக்கு. பிரபு, அதை நான் தமிழ்ல அப்படியே சொல்றேன். அதெல்லாம் தமிழ்ல வரும், கிளாஸ்ல தமிழ்ல வரும்.
சரி, அந்த கிளாஸ்லயே பார்க்கலாமா? அதை ஒரு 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 லைன்ல சொல்லிடுறேன். பகவான் சொல்றாரு, 3 குணத்துலதான் தியாகங்கள் இருக்குது, 3 குணத்துல தவங்கள் இருக்குது, 3 குணத்துல உணவு இருக்குது. யாகங்கள், இந்த தானம், தவம், யாகம், இது எல்லாமே 3 குணத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் சாக்ரிஃபைஸ், ஆஸ்டிரிட்டி, ஆஸ்டிரிட்டி 3 மோட்ஸ், சேரிட்டினா தானங்கள். இந்த 3மே 3 குணத்துல இருக்குது. இறுதியா என்ன சொல்றாருன்னா ஓம் தத் சத்து. இந்த வாக்கியம் இந்த ஓம் தத் சத்துங்கிறது ஓம்ங்கிறது பகவானுடைய அருவ ஒளி. இதுக்கு முன்னாடி அத்தியாயத்துல பார்த்தோம். ஓம்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அருவ ஒளி. சத்துங்கிறது நம்ம ஒரு யாகம் பண்றோம் பாருங்க, அந்த யாகம் செய்யும் போது சத்துன்னு நம்ம சொல்றோம். அது பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்த செய்யறோம். இந்த யாகம், தவம், தவம் இந்த செயல்கள்லாம் சத்து அப்படிங்கிறதான் முடிக்கிறாங்க. அந்த சத்துங்கிறது பூரண உண்மை. இத விளக்கமா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத சப்ததசோ அத்தியாய ஸ்ரத்தாத்ரய விபாக யோக. ஹரே கிருஷ்ணா. 17.1 யாராவது படிங்க. अर्जुन उवाच ये शस्त्रे विधिमुत्सृज्य यजन्ते श्रद्धायान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्वम् अहो रजस्तमः. அர்ஜுனர் வினாவினார், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வ குணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் பகவான்கிட்ட கேக்குறாங்க, இப்ப சாஸ்திரங்களை பின்பற்றவங்க அப்படின்னீங்க, பின்பற்றாதவங்க எப்படின்னு சொல்லிட்டு கடந்த அத்தியாயத்துல சொன்னீங்க. தெய்வ குணமுடையவர்கள், அசுர குணமுடையவர்கள்னு. ஆனால் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபாடுகள், அவங்களுடைய கற்பனை என்ன? இப்போ ஒரு நான் பக்தி சாஸ்திரி படிக்கும்போது பிரபு கிருஷ்ணதாஸ் பிரபு சேர்த்து அவர் சொன்னாரு, ஒரு பைக்கு அவன் போகும்போது அந்த பைக் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகாத ஏதோ ஒரு நிகழ்ச்சியில அவனை காப்பாத்திருச்சான். ஏதோ அது நல்லா பண்ணுவான். அந்த பைக்கை வச்சு எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கிறான். அந்த பைக்கு தான் சாமின்னுட்டு. நாம கூட என்ன செய்யறோம்? நமக்கு யாருன்னா உதவி செய்யறோம். ஏதோ ஒரு செலிபிரிட்டி, ஒரு எக்ஸ், நமக்கு ஒரு மிக கஷ்டத்துல இருக்கோம், நமக்கு பசங்களுக்கு கல்யாணம் அவ்வளோ இல்ல, நம்ம பிள்ளைங்க படிக்கணும், ஏதோ ஒரு உதவி, நமக்கு ஒரு வீட்டையே வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன பண்றோம்? அவங்க இந்த மாதிரி யாரு பண்ணுவா? நீதாமா கடவுள் அப்படின்ட்டு அவங்களே நம்ம தெய்வமா இப்பயும் நம்ம பாக்குறோம். அவங்களுக்கு பிடிச்ச தலைவர்களை, சினிமா நடிகர்களை தெய்வமாவே கொண்டாடுறாங்க மக்கள். அப்படியே அவங்களுடைய என்ன குணத்துல அவங்க இருக்கிறாங்க? சத்துவ குணமா, ரஜோ குணமா, தமோ குணமா? இந்த மாதிரி தங்களுடைய கற்பனை கேட்ட நிலையில வழிபடுறவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட கேக்குறாரு. அதுக்கு பகவான் சொல்றாரு 17.2 17.3. அது ஒருத்தர் இது ஒருத்தர் படிச்சிருங்க. ஏன்னா டைம் இருக்கு, டைம் எல்லாம். 17.2 படிங்க யாராவது. பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா. த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா பகவான் வாச. ஸ்ரீ பகவான் வாச. பகவான் பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா ஸ்வபாவ ஜா சாத்வீகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஷணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடற்பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. படிச்சிருங்க பிரபு. அப்படியே கண்டிப்பா படிச்சிருங்க. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத பிரக்தாமயோ அயம் புருஷோ யோ எச்சத்த ச ஏவசகா. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக
கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இந்த உடல் பெற்ற ஆத்மா வந்து அதனுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி, அந்த உடல் பெற்றவனுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி அவனது நம்பிக்கை வந்து மூணு குணத்துல பிரிக்கலாம், 3 வகையா. என்னன்னு சொல்லி என்ன கேளு அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இந்த இயற்கை குணங்களுக்கு கீழான இந்த இயற்கை குணங்களை டிபெண்ட் பண்ணி அவன் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கைய ஏற்படுத்திக்கிறான். அந்த அவனுடைய குணங்களுக்கு ஏற்பதான் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையும் அவன் உடையவனா இருக்கிறான்னு. பக்தன் என்ன மேல அந்த படம் போட்டிருக்குது பாருங்க. பக்தன் சுத்த சத்துவ குணம். பக்தியை வளர்த்தி கிருஷ்ண பிரேமை அடைஞ்சு பகவான் கிட்ட போவான் சுத்த சத்துவ நிலையில. அதாவது இன்னைக்கு இப்ப பாத்துருப்பீங்க, 3 குணம் இருக்குது. சத்துவம், ரஜோ, தமோன்னு. சுத்த சத்துவம் எங்கிருந்து வந்தது? சுத்த சத்துவம் கிருஷ்ண பிரேம நிலை, கிருஷ்ண உணர்வு, அது வந்து சுத்த சத்துவம். அடுத்து ஞானி வந்து சத்துவ குணம். அவன் வந்து ஞானத்தின் மூலமாக முக்தி அடையறான், பிரம்மன் நிலைக்கு போவான். ஞானிங்கிறவன் சத்துவ குணத்துல ஞான யோகத்தை பயின்று முக்தி அடைந்து பிரம்மனிடம் போவான். காமி, அதாவது பலனை எதிர்பார்த்து பண்றவங்க, அவங்க ஏதாவது பலன்ல எல்லாருமே, இந்த பௌதிக உலகத்தில் எல்லாருமே பெரும்பாலானவர்கள் ரஜகுணம் தான். அவங்க பலனை எதிர்பார்த்து ஒரு செயல் செஞ்சு அந்த அந்த பேராசையில எங்க போறாங்க? சொர்க்கலோகங்களுக்கு போறாங்க. சொர்க்கலோகங்களுக்கு போனாலும் திரும்பிதான் வரணும். பிரம்ம 3 வகையா புனராவர்த்தனம் அர்ஜுனாங்கிறாரு. இந்த இருக்கிறதே ரொம்ப நாள் வாழக்கூடிய ஒரு பிளானட் எதுன்னா பிரம்மலோகம் தான். அந்த லோகம் மட்டும்தான். இந்த லோகத்துக்கு போனா கூட திரும்பி இங்க நாம வந்துதான் ஆகணும். நித்தியமான லோகமான பகவானுடைய இருப்பிடத்துக்கு போனா நாம திரும்பி வர மாட்டோம். 17.4. ஹரே கிருஷ்ணா. படிங்க. சாத்வீக தேவான் ரக்ஷாம்சி ராஜசஹ பிரேதான் பூத கணாம்ச சான்யே யஜந்தே தாமசா ஜனா. சத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். சமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. இதுலயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது பாருங்க, படமும் போட்டிருக்கிறாங்க. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க தேவர்களை வழிபடுறாங்க, அவங்கள வணங்குறாங்க. அசுரர்களை குணத்துல இருக்கவங்க வழிபடுறாங்க. பூதகணங்களையும் வந்து பேய்களையும் யார் வழிபடுறாங்கன்னா தமோ குணத்துல இருக்கிறவங்க. 3க்குமே 3 படம் போட்டு விளக்கி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 17.6. படிங்க மாதாஜீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க. எனக்கு டிரான்ஸ்லேஷன் தான் தெரியும் மாதாஜி, இது தெரியாது, அது படிக்க முடியாது என்னால. டிரான்ஸ்லேஷன் படிங்க. டிரான்ஸ்லேஷன் படிங்க, பரவாயில்ல மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் படிச்சீங்கனாவே சந்தோஷம். படிங்க. ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி, நீங்க டிரான்ஸ்லேஷன் படிங்க. அசாஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தே யே தபோஜனஹ தம்பாகம் கார சம்யுக்தா காமராக பலான்விகா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் படிங்க. காமம் மற்றும் பற்றுதலின் பல வந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்கள் தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. பிரபு நீங்க அடுத்த ஒரு ஸ்லோகம் படிக்கல. 17.6 படிச்சீங்க. இது வந்து காமம், இந்த பட்டுதல், அந்த ஆசையிலையும் அது மேல அட்டாச்மெண்ட்லயும் நம்ம சாஸ்திரத்துல கொடுத்துருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்றது கிடையாது.
தற்பெருமையா அகங்காரமா செய்யறோம். ஏன்னா நம்மகிட்ட எல்லாம் இருக்குது, உடல்ல கர்வம் இருக்குது. முதல்ல அந்த கர்வத்துக்கு அந்த காமத்தினால வர்றது பற்றுதல். அதனால செய்யறவங்க இந்த உடம்புல இருக்கிற முழுக்க முழுக்குறையுமே துன்புறுத்துறாங்க. அதனால பரமாத்மா கூட துன்பப்படுறாரு. இந்த மாதிரி செய்யற முட்டாள்கள் தான் அசுரர்கள். வாங்க படத்துல எப்படி பண்றாங்கன்னுட்டு, ஒருத்தர் தலைகீழ மண்ணுக்குள்ள தலையை வச்சு அது ஒரு இதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. தவம் இங்க முட்டி போட்டு பண்றாங்க. அது பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இந்த மாதிரி பண்றதுனால என்ன ஆகுறாரு, உள்ள அந்த உடலுடைய மூலக்கூறுகள் எல்லாம் துன்புறும். பரமாத்மாவும் துன்புறுகிறார். இந்த தவம் இருந்தார் பாருங்க ராவணன். ராவணன் தவம் இருந்து உட்காந்து புத்தெல்லாம் மேல கட்டிடுச்சு. புத்தெல்லாம் மேல கட்டி கடைசியில என்ன வரம் கொடுத்தாரு சிவபெருமான். வரம் கொடுக்கும்போது ஒரு வரமே கேட்டா. அப்படி அவன் என்ன கேட்டான், நீங்க இலங்கைக்கே வரணும், என் கூட வரணும்னு சொல்லி கூப்பிட்டா. அப்படி வரணும்னா என்ன, அவ அப்ப வர முடியாது அப்படின்னதும், வேணா இந்த இதோட கைலாயத்தோட தூக்கிட்டு போனான். அப்படி அவன் முயற்சி பண்ணி பாருங்க, அவனுக்கு கொடுத்த வரத்தை என்ன செய்யறான், தவறான வழியில தான் பயன்படுத்தான். இந்த கைலாயத்தையே தூக்கிட்டு போறதுக்கு பாக்குறான். அவனுடைய எண்ணம் நல்லதுக்கு வாங்குற வரத்தை நல்லதுக்கு பயன்படுத்துறது இல்ல, அவனுடைய சுய லாபத்துக்கு தன்னோட இதையும் அவனுக்கு பலசாலி நான் தான் அப்படின்னு ஒரு கர்வத்துல அவன் பண்றான். இதெல்லாம் சாஸ்திரங்கள பரிந்துரைக்கப்படல. அவங்க முட்டாள்கள், அசுரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. 17.8 ஆயு சத்த பலரோக்கிய சுகப்பிரதி யுவத்னாகாம் ரஷ்யா ஸ்னிக்த ஸ்திராஹத்யா ஆகார சாத்வித பிரியாகாம். ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்துடன் ஊட்டச்சத்து மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அருமையா கொடுத்துருக்காருங்க பாருங்க. நம்ம ஆயுளை நீடிச்சு நம்ம வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியும் கொடுக்குது. அந்த மாதிரி உணவு என்னென்ன, அந்த உணவு யார் சாப்பிட்றா, சத்துவகுணத்தில் உள்ளவர்களுக்கு சாப்பிட்ற உணவு அது. இது ரசம் இருக்கு, ரசம்னா டேஸ்டா இருக்குது, கொழுப்பு சத்தும் ஊட்ட சத்தும் கூட இருக்குதுன்னு சொல்றாங்க. இது இதயத்துக்கு இதமளிப்பது அப்படின்றாங்க. நீங்க ஒருத்தர் சொல்றாங்க, என்ன இதை சாப்பிட்டு என்ன உடம்புல சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இருக்கிறதுலயே பெரிய உருவம் எது, யானை. ரொம்ப மிக பலசாலியான ஒரு அனிமல் எதுன்னா யானை தான். அந்த யானை காட்டுல அந்த பெரிய பெரிய மரத்தை தூக்குறதுக்கு, அந்த காலத்துல எப்படி ராஜராஜ சோழன்னா அவ்வளவு பெரிய தஞ்சை பெரிய கோயில கட்டினா. அப்படி எப்படி கட்டினா, அப்படியே அந்த யானைகளை வச்சுதான் கல்லு மண்ணு எல்லாம் ஆளை வச்சு கயிறு கட்டி இழுத்து போய் செய்தது. அந்த அளவுக்கு பலம் இருக்கிற யானை என்ன சாப்பிடுது, தாவரங்கள் தான் சாப்பிடுது. மனிதர்கள் என்ன சொல்றாங்க, நாம என்ன சொல்றோம், என்ன சத்து இருக்கு இந்த சாப்பாட்டுல, இந்த மாம்சத்துலதான் நல்ல சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது சத்துக்காக தான் நாங்க சாப்பிடுறோம்ன்றாங்க. அதுல டாக்டர்கிட்ட போனோமே, நம்ம எந்த டாக்டராச்சும் போனதுமே என்ன சாப்பிடுறீங்க, வாங்க நீங்க நல்லா நீங்க மட்டன் சிக்கன் சாப்பிடுங்க அப்படின்னு எந்த டாக்டராச்சும் சொல்றாரா? உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டன் சிக்கன் நல்லதா? முதல்ல அது நம்ம ஆரோக்கியத்துக்கு ஏற்றது கிடையாது. நாம அதுல நம்மளுடைய கருணை, தயங்கிற ஒரு குணமே போயிடுது மாம்சம் சாப்பிடுறதுனால. அதனால என்ன பலன், இப்ப பால் பொருட்கள் இருக்குது, அதுல எத்தனை விதவிதமா பன்னீர் எவ்வளவு அருமையா செய்யறாங்க. அந்த பன்னீர் பால் பொருட்கள்லாம் ரொம்ப சத்து உடம்புக்கு. அது மக்களுக்கு அதை விட அதுதான் புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நம்ம சொல்றது. நாக்கு தான் ரொம்ப மிக மனசு ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடுத்து நாக்கு, இந்த நாக்கு அடிமையாயிட்டோமா அப்புறம் அவ்வளவுதான். நாம ஒரு அடுத்த பிறவி நமக்கு இப்பதான் பார்த்தோம். எடுத்து படிக்கலாம். கீழான உயிரினங்களுக்கு போய் நாம பிறவி எடுப்போம்.
17.910. 9வது 10வது 17வது படிங்க மாதாஜி. படிங்க. कट्पबललवणात्युष्णः तीक्ष्णरुक्षविदाहिना आहार राजश्रेष्ठ दुःख शोकाम्य பிரதா. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இதற்கு உணவு துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகிறது. யாத்தயாமம் கதரசம் பூதி பிரசூயிதம் ச யத் உச்சிஷ்டம் அபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவு தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப எந்த மாதிரி மிகவும் கசப்பா இருக்கிறதும் புளிப்பா இருக்கிற உப்பு நிறைஞ்சு சூடு காரம் உலர்ந்த இதெல்லாம் மற்றும் எரிகிறதுனா எது எரியுது பாருங்க. நம்ம டைரக்டா நெருப்புல காமிச்சு செய்யறாங்க, சாப்பிடுறாங்க. தந்தூரி, அதுவே தந்தூரின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி அதுல உப்பு புளி காரம் போட்டு செஞ்சு சாப்பிடுறோம். இப்போ அந்த மாதிரி பேக்கெட்ல பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அதுல என்ன இருக்குது, ஏதோ டேஸ்ட், அதை பார்த்தா உப்பு புளி காரம் தான் இருக்கும். அந்த டேஸ்ட் வாங்கி சாப்பிடறோம்னா இதெல்லாம் இந்த மாதிரி உணவுகள் துன்பம் சோகம் நோய் தான். எந்த அளவுக்கு காரம் கம்மி பண்றோமோ, காரமும் உப்பும் கம்மி பண்றோமோ அந்த அளவுக்கு உடலுக்கு நல்லதுன்னு டாக்டரே சொல்லுவாரு. புளிப்பு அடுத்து சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ரொம்ப சூடாவும் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் ரஜோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப விருப்பமானது இந்த உணவு. இதனால நமக்கு விளையிறது துன்பமும் சோகம் தான், நோய் தான். அடுத்து நாம சமைச்சோமா ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய, பகவானுக்கு நம்ம செஞ்சோமா அப்பப்ப செய்து வைக்கணுமாங்க. இந்த பழைய சாப்பிடுறாங்க எவ்வளவு பேர், ரொம்ப பழசான சாப்பாடு, அது ஊசி போயிருக்குது. அப்ப பிரெட் வாங்கி வைக்கிற பன்னு, அது அப்படியே நூல் வடையெல்லாம் செஞ்சா நூல் கோத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற சாப்பாடு. அடுத்தவங்க நம்ம எச்சில கூட சாப்பிடக்கூடாது. அந்த எச்சில் கூட அவங்களுடைய குணம் நமக்கு அந்த குணம், சமைக்கிறவங்க குணம். ஒரு சாப்பாடு இருந்தா செய்தமா அது பிரசாதம் ஆகும்போது சாப்பிட்றவங்களோட உணர்வு அது இருக்கும், பகவானுக்காக செய்யறதுன்னுட்டு. ஆனா நம்மளே இஷ்டப்பட்டு செஞ்சுட்டு அதை வச்சுக்கிட்டு 4 நாள் கழிச்சு கெட்டு போய் இதெல்லாம் சாப்பிட்டோமா, அது அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுடைய அந்த குணம் என்ன குணம், அது தமோ குணம். அந்த மாதிரி இருக்கிற மக்கள் தான் அதை விரும்புறாங்க. ஹரே கிருஷ்ணா. 17.11. ஹரே கிருஷ்ணா. வீரியஜ்னோ விதிதிருஷ்டோ யா இஜ்யதே யஸ்தவ்யம் ஏவேதி மனஹ சமாதாய சாத்விகஹ. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ண. சாஸ்திரத்துல இப்படிதான் செய்யணும், அப்படி கடமை செய்யணும்னு சொல்லிருக்குது. பலனை எதிர்பார்க்காத, பலனை எதிர்பார்க்கறது இல்லை. நான் ஒரு சேர்னாங்க பலன் தேவையில்லை. பகவானே சொல்றாரு, உங்களுடைய கடமை செய்யுங்க, பலனை அவங்ககிட்ட விட்டுருந்து அர்ஜுனர்கிட்ட பகவான் சொல்றாரு, உங்களுடைய கடமை என்ன, சத்திரிய தர்மம் போயிடணும், அதை செய்ய, அதனோட பலனை பத்தி நீ கவலைப்படாத, அதை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு பகவான் சொல்றாரு. அந்த மாதிரி சாஸ்திர விதிப்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காத செய்யற யாகம் சத்துவ குணத்தை சேர்ந்த மனிதர்களால் செய்யப்படுகிற யாகம். 17.12. அபிசந்தாயது பலம் சம்பார்க்கம் அபிசைவயத் யுஜ்யதே பரதஸ்ரேஷ்ட தம் யக்னம்
பித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. பௌதிக நன்மை வேணும்னு எனக்கு செய்யப்படுற என்ன பௌதிக நன்மை, நமக்கு எதுனா ஒண்ணு வேணா எதுக்குமே நம்ம யாகம் பண்ணலாம். அப்படி செய்யும் போது எனக்கு செல்வம் வேணும், எனக்கு ஒரு நிலம் வாங்கணும், எனக்கு ஒரு வீடு வாங்கணும், எனக்கு ஒரு வேலை வேணும், எதுக்குமே செய்யலாம். அந்த மாதிரி செய்யற யாகம் வந்துட்டு ரஜோகுணத்தை சேர்க்கிறது அப்படின்னு பகவான் சொல்றாரு. 17.13 17.13 படிங்க. உதிஹீனம் அசுஸ்ருஷ்டான்னம் மந்திரஹீனம் மதசீனம் க்ஷத்ராவிரகிதம் யக்ஞம் தாமசம் பரிசட்சதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சிணையின்றி, நம்பிக்கையுமின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. நாம எது செய்தாலுமே சாஸ்திர விதியை ஃபாலோ பண்ணி தான் பண்ணணும். அந்த சாஸ்திர விதிகளை மதிக்காம, பிரசாதங்கள் கொடுக்காம, வேத மந்திரங்கள் உச்சரிச்சாதான் அது வந்துட்டு யாகமாகுது. உச்சரிக்காம சரி யாகமே கிடையாது. நான் படிக்க எது ஒண்ணு பண்றேன்னா அது யாகம் கிடையாது. புரோகிதர் வேணும், அந்த புரோகிதருக்கு தட்சணை கொடுக்கணும், நமக்கு நம்பிக்கை வேணும், வேத மந்திரம் ஒழிக்கணும், இதெல்லாம் இருந்தாதான் பிரசாத இறுதியா கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம செய்யாம நம்பிக்கை இல்லாம செஞ்ச யாகம் வந்துட்டு தமோ குணத்துக்காக செய்யறது. தமோ குணத்துல இருக்கிறவங்க செய்யறது. இந்த தமோ குணங்கிறது ஒரு இருளுக்கு ஒப்பிடப்படுகிறது. இந்த இருள் நிறைந்த குணத்தை தமோ குணத்துல இருக்கிற நம்பிக்கை வந்துட்டு நம்பிக்கையே கிடையாது. அவங்க நம்பிக்கைன்னு சொல்றாங்க, பட் அது நம்பிக்கை கிடையாது. இந்த மதச்சடங்கு வந்து ஏற்கப்பட முடியாது. இது வந்து தமோகுணம் இருக்கிறதுனால இந்த அசுரத்தனமான மனநிலை கொண்ட மனித சமுதாயத்துக்கு தான் இது செய்யறாங்க. அது வந்து அவங்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே கொடுக்காது. ஏன்னா சாஸ்திரத்தை மதிக்கிறது இல்ல, பிரசாதம் இல்ல, புரோகிதர்கள் இல்ல, வேத மந்திரம் இல்ல, நம்பிக்கை இல்ல. இது வந்து தமோகுணத்தை சேர்ந்தது. 17.14 தேவாத்விஜா குருபத்ம பூஜானாம் சௌச்சாம் ஆர்ஜவம் பிரம்மச்சாரியம் அஹிம்சா ச சரீரம் தபா உச்யதே. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து தவங்கள் கூட 3 விதமா இருக்குது. ஒண்ணு உடல்ல செய்யறது, ஒண்ணு வாக்கினால் செய்யறது, ஒண்ணு மனதினால் செய்யறது. தவங்கள் கூட 3 தவங்கள் இருக்குது. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியவர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலில் தவங்கள் ஆகும். இதுக்கு சொல்ல வர்றாரு, என்ன சொல்ல வர்றாரு? மாதா, பிதா, குரு, தெய்வம். இதுவும் இல்லாத இன்னும் வேத ஞானத்துல சிறந்து விளக்குறாங்க பாருங்க. அவங்களுக்கும் நாம மரியாதை செலுத்தணும். அது எப்படி உடனே செய்யப்படும் தவங்கன்றது அவங்க பார்த்தா தண்ட பிரணாமம். தண்டத்துல குச்சி, கொம்பு மாதிரி நீளமா படுத்து அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணணும். அப்புறம் தூய்மை. எப்படி தூய்மைங்கிறது நம்ம உள்ளும் புறம் அகத் தூய்மை வந்துட்டு நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுனால அகத் தூய்மை ஏற்படுது. தண்ணியில குளிக்கிறதுனால புற தூய்மை நமக்கு ஏற்படுது. தூய்மை. எளிமைனா ஒளிவு மறைவு இல்லாத, கபடம் இல்லாம இருக்கணும். அதுதான் எளிமை. பிரம்மச்சாரியங்கிறது இதுல பிரம்மச்சாரியத்தை பத்தி என்ன சொல்ல வரலாம்னா, பிரம்மச்சாரியங்கிறது சாஸ்திரத்தைப்படி
திருமண வாழ்க்கையில தான் நாம அதை அனுமதிக்கிறாங்க, வேறு விதமா பண்ணக்கூடாது. அதுதான் பிரம்மச்சாரியம். திருமணம் ஆனா கூட திருமணமான பின்னாடியே தவறான ஒரு உறவுல நம்ம வேற ஒரு பெண்களை தவறான உறவுல நாம ஈடுபடக்கூடாது. இது பிரம்மச்சாரியம். இதுவே பிரம்மச்சாரியம். இதெல்லாம் உடலை அடிப்படையாக கொண்டது. அகிம்சை. அகிம்சைனா மனதால கூட அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது நம்ம பேச்சுல கூட. அதுதான் அகிம்சை. இதெல்லாம் இந்த உடனெல்லாம் நம்ம செய்யக்கூடிய தவங்கள். பாருங்க, ஒரு சின்ன பையன் இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்த தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதருக்கு ஒரு சிறிய குழந்தை மாலை போடுது. இது அந்த குழந்தை செய்யற உடலின் தவங்கள். நம்ம குழந்தைங்கள பக்தியில குழந்தையிலே பார்க்கணும். சில சாரி கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரகலாத மகராஜ் சொல்றாரு, 5 வயதுல இருந்தே குழந்தைங்களுக்கு நாம பக்தி பயிற்சி கொடுக்கணும். அதாவது பள்ளி பருவத்திலேயே 5ல வளையாதது 50ல் வளையாது பக்தி நாம கொடுக்கணும். நமக்கு இது தெரியுது. முடிஞ்ச அளவு குழந்தைங்களுக்கு கொடுத்தாதான் அவங்களுடைய வாழ்வு எதிர்காலம் நன்றாக இருக்கும். 17:15. சத்யாம் சாய ஸ்வத்யாயாபியாசானாம் சைவ வான்மயாம் தபா உச்யதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணன். உடலின் தவங்கள் மாதா பிதா குரு தெய்வம் வேதாந்தத்துல இருக்கவங்களுக்கு நாம கொடுக்கக்கூடியது மரியாதை கொடுக்கறது. அது உடலின் தவம். அதுவும் இந்த பிரம்மச்சாரி எளிமையெல்லாம் பார்த்தோம் கடந்த ஸ்லோகத்துல. இந்த ஸ்லோகத்துல உண்மையா இனிமையா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோகோசம் மியூட் பண்ணுங்க பிளீஸ். ஹரே கிருஷ்ணா. உண்மையானதும் இனிமையானதும் நன்மைகளுக்கு விதமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். படம் போட்டுருப்பாங்க. இது இந்த மாதிரி இருந்ததுக்கு யார் சொல்லணும்? தர்மபுத்திரன் சொல்லலாம். யுதிஷ்ட மகாராஜா அவர் பொய்யே பேசுறது இல்ல. அவர் அடுத்தவங்க மனசு துன்புறுத்தாதான் பேசிருக்கிறாரு. அவர் பேசுற பேச்சு நன்மையை தான் கொடுக்கும். அந்த மாதிரி இப்போ நாம பேசும்போது இதுல இன்னும் பேச்ச பத்தி சொன்ன தவங்கள் இன்னும் சொல்லலாம். அடுத்தவங்களுடைய மனம் கிளர்ச்சி அடையும்படி நம்ம பேசக்கூடாது. ஒரு குரு இருக்கிறாரு, ஒரு ஆசிரியர் இருக்காங்க, தன்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு அறிவுரை கொடுக்குறாரு. அப்படி அறிவுரை கொடுக்கும்போது அவர் உண்மையை பேசலாம், அது டவுட்டே இல்லை. ஒரு சில இடத்துல வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், என்னன்னு, பொய்மையும் வாய்மையடைத்து குறைத்திருக்கும் எண்ணில். ஏன்னா உண்மையவே பேச சொல்லிட்டாங்க, நான் உண்மையே பேசுறேன் அப்படிங்கிறோம். அப்படிங்கும்போது ஒரே ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, ஒரு கசாப்பு கொட்டில இருந்து ஒரு பசு ஓடி வந்துருச்சு. ஓடி வரும்போது அந்த வெட்டுறவன் பின்னாடி துரத்துக்கிட்டே வரான் அந்த பசுவை. அது எந்த பக்கம் போச்சு நமக்கு தெரியும். அவன் கேட்பான், என்னன்னு, இந்த பக்கம் பசு ஓடி வந்துச்சுங்களான்னு கேட்பான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பாப்பாங்க இந்த பக்கம் தான் போச்சு, போய் அங்க பிடிச்சிக்கன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அந்த நேரத்துல வேற பக்கம்தான் உங்களை சொல்லணும். இதுதான் உண்மையும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. இல்ல நான் உண்மையைத்தான் சொல்லுவேன்னு சொன்னா அது தவறு. அந்த இடத்துல அதே மாதிரி நம்ம ஒரு பேசுறோம்னா அது அபத்தமா பேசக்கூடாது. இப்ப நான் பேசணும், நம்ம பேசும்போது சொந்த கருத்தை பேசக்கூடாது. சாஸ்திரத்துல என்ன குறி இருக்குதோ அதை சொல்லணும். அப்படி எங்க இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா கேட்டவங்க நம்ம பதில் சொல்லணும். நான் பாருங்க, இந்த இடத்துல இங்க இருக்குது, இந்த சாஸ்திரத்துல இருக்குது, இந்த புராணத்துல இருக்குது, பாகவத புராணம், பகவத்கீதை, ஏதாவது ஒரு புராணங்களும் அத்தனை புராணம் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு புராணத்துல இருந்து நம்ம எடுத்து காட்டி பேசணும். நம்முடைய சொந்த கருத்தை பேசக்கூடாது. அது இந்த பேச்சு தவங்கிறது. நாம இந்த பகவத்கீதை, பாகவதம், இந்த மாதிரி இருக்கிற வேத இலக்கியங்கள் நம்ம படிக்கணும். இதுதான் பேச்சின் தவம். ஹரே கிருஷ்ணா. 17:16.
मनः प्रसाद सौम्यत्वं मौनम् आत्मविनिग्रह भावसंशुद्धिर् इत्येतत् तपो मानसम् उच्यते. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா. இந்த திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். எப்படி மனதின் தவம்னா, நம்ம மனச அந்த புலநிகழ்ச்சி பொருள்கள் மேலே அழைப்பாங்க இல்லைங்களா, அந்த புலநிகழ்ச்சி பொருள் இருந்து நம்ம விடுவிக்கணும். அதே போல நம்ம பேசுறது வந்துட்டு பிறருக்கு நன்மை செய்வதை பற்றி தான் பேசுறோம். அந்த பேசுறதுக்கு முன்னாடி இந்த மனது தான் எண்ணுது. நன்மை செய்வதை பற்றி தான் எப்போதும் எண்ணும்படியாக நமது மனம் பயிற்சி பண்ணணும் நாம. ஆனா அந்த மனது மிகச்சிறந்த பயிற்சி எது தெரியுங்களா? அதுக்கு எண்ணங்களை வந்து மௌனமாக வைக்கணும். முக்கியமா ஒருத்தர் வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து உறுதியா இருக்கணும். புலனுணர்ச்சினை எப்பயுமே நம்ம தவிக்கணும். மனசைதான் அளவாய விடக்கூடாது. அந்த மனதை கட்டுப்படுத்துவதன் மூலம்தான் அந்த ஒரு புலன்ப எண்ணங்கள் இருந்து நம்மளால விலக்கி அதை திருப்திப்படுத்த முடியும். இப்போ இந்த காலத்துல இந்த புலனின்பத்துக்கு, இந்த புல நுகர்ச்சிக்கு பல்வேறு வழிகள் வந்து நாம மனசை தேவையில்லாதான் ஈடுபடுத்துறோம். மனசு வந்து திருப்தி அடைவதற்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கு நம்ம ஒரு சிறந்த வழி என்னன்னா, புராணங்கள், மகாபாரதம் போன்ற நம்ம மனசுக்கு திருப்தி கொடுக்கிற கதைகள் கதைகள் நிறைந்திருக்கிற நம்ம வேத இலக்கியங்களை நம்ம படிக்கணும். அதை நோக்கி நம்மளுடைய மனசை நம்ம திருப்பணும். அதனுக்கு ஒரு அறிவை என்ன பண்ணுறது? தேவைமை, திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு. அந்த அறிவை உபயோகப்படுத்தி நாம தூய்மை பெற முடியும். தூய்மை பெறலாம். நாம அடுத்தவங்க வந்து வஞ்சிக்கிற எண்ணம் மனசு வைக்கவே கூடாது. அந்த வஞ்சிக்கும் தன்மை இருக்கக்கூடாது. மனசு வந்து நல்லது நினைக்கும். சொல்லிட்டு பர்சன் என்ன சொல்லிச்சு? மௌனம். மௌனமா இருக்கிறது தான். மௌனமா இருக்கிறது இருக்கணும். மௌனம்னா என்ன அர்த்தம்? மௌனமா இருக்கணும்னா எதுவுமே நினைக்காத இருக்கிறது இல்ல. எப்போதுமே நம்ம தன்னுணர்வை பற்றி சிந்திக்கிறோம். இதுதான் மௌனமா இருக்கிறோடைய மனது வைங்க. அப்படின்னா தன்னுணர்வை பற்றி நாம சிந்திக்கணுங்கிற ஒரு பொருள். இப்படிதான் பக்குவமான மனத்தை கடைபிடிக்கிறான். நாமளும் கிருஷ்ணனுக்கு வர வேண்டும். சாரி, ஒரு கதை. இதுல பாருங்க, பெண்கள் குளத்துல நீராடிட்டு இருக்கிறாங்க. ஒருவர் இந்த பக்கம் போற, ப்ளூ கலரா இருக்கிற ஒருவர் இந்த பக்கம் போறாரு. அவர் தான் சுகதேவ கோஸ்வாமி. பரிட்சத்துக்கு ஒரு முனிவர் வர்றாரு. சுகதேவ கோஸ்வாமி வந்துட்டு வெளியே வந்துடும். நம்ம குழந்தை பாகவத்தில் இருக்குது. நம்ம இது நான் சொல்றதெல்லாம் கிடையாது. நாம குழந்தையா தாய்மொழி இருக்கும் போதே உள்ள இந்த சுத்தியும் அந்த புழு பூச்செல்லாம் நீண்டும் அந்த குத்தும். நம்ம காரமா சாப்பிட்டா அதுக்கு உடம்பு எரியும். சூடா சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு அந்த சூடு தாங்க முடியாது. இந்த மாதிரி அது அந்த உயிர் வந்து அந்த ஆத்மா வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது பகவான் நோக்கி வேண்டிக்குமா, என்னன்னு? பகவானே, இந்த கஷ்டத்துல இருந்து என்னை காப்பாத்து, நான் வெளியே வந்தது உங்ககிட்ட சரணடைகிறேன் அப்படின்னுட்டு அந்த ஆத்மா ரொம்ப வேண்டிக்கும். ஆனா பிறந்து வெளியே வந்ததுமே அதை மறந்துடும். கொஞ்சம் பெருசா குழந்தைங்களா அம்மா அப்பா எல்லாம் சுச்சோ தங்கம் பவுனு அப்படின்னு கொஞ்சம் போது இன்னும் அந்த குழந்தைக்கு என்ன ஆகுது? மாயா, இன்னும் ரொம்ப மாயா அட்டாக் ஆயிட்டு இந்த பௌதிக உலகில பற்று வந்துருது. இந்த பற்று எனக்கு வேண்டாம் அப்படின்னுட்டு அவரு வெளியவே வரமாட்டேன்ட்டாரு. பகவான் வந்து சரி உனக்கு அந்த மாயா அட்டாக் பண்ணாத மாதிரி நான் உனக்கு வரம் கொடுத்துன்னு பகவான் சொன்னாடிதான் வெளியே வந்தாரு. வெளியே வந்து அந்த ஒரு குளத்துல தேவலோக பெண்களா குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் போறாரு. அவர் முக்தி பெற்ற ஆத்மா.
அவரு பிறந்தார் இல்லையா, பிறந்துன்னு அப்பாடு வேகமா அப்பாட்டுக்கு போறாரு. அவருடைய அப்பா மகனே மகனே மகனேன்னு கூப்பிட்டுட்டே வராரு. இல்ல நான் இது பண்ண, நான் பகவான் நினைச்சு இது பண்ண போறேன்ட்டு போறாரு அவரு. இப்ப கூப்பிட்டு போகும்போது அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, அவருடைய மகன் அதுவும் இளம் வயது வாலிப பருவ பையன் போகும்போது அவங்க எதுவுமே இல்லை, அவங்க பாட்டு குளிச்சுட்டே இருக்காங்க. அவருடைய தந்தையார் வரும்போது மட்டும் ஓடி எல்லாம் அவங்க எதுவுமே துணியை போட்டு மேல தன்னுடைய உடைகளை மறைச்சுக்கிறாங்க. அப்பா கேக்குறாங்க, அது என்ன இது, நான் வந்து வயசானவன், நான் போகும்போது இங்க மறைச்சுக்கிறாங்க, என்ன ஒரு காரணம்? தன்னுடைய மகன் போகும்போது அவங்க அதை வந்து சட்டை கூட பண்ணிக்கல, கேர் பண்ணிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சொல்றாங்க, அவரு பார்த்தா அவரு வந்து முக்தி பெற்ற ஆத்மா, நீங்க வந்து கிரகஸ்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாம். 17.17 பரயா தப்தா தபஸ்திரிவிதாம் நரஹை அபலாகாங்ஷி வீர்யுக்தை சாத்விகம் பரிசக்ஷதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜட இயல்பங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணமாஜி. சத்துவகுண தவங்கள் அப்படின்னாங்க 3 வகையான தவங்கள் வந்து, தவங்கள்ல இந்த ஜடலாமங்களை நம்ம எதிர்பார்க்க கூடாது. பகவானை மட்டும்தான் அது வந்து திருப்திப்படுத்தணும் நம்ம. அதுவும் அவருடைய ஸ்ரத்தா உன்னத நம்பிக்கையுடன் செயற்படும் போது சத்துவகுண தவங்கள். என்னென்ன சத்துவகுண தவங்கள், இதுல ஒரு சில உதாரணம் போட்டுக்கிறாங்க. படங்கள் வந்து விருந்தாவன் பரிக்கிரமம் பண்றாங்க, கோவர்த்தன பரிக்கிரமம் பண்றாங்க, மாயாப்பூர் பரிக்கிரமம் பண்றாங்க. பரிக்கிரமம்னா சுத்தி வருது. இப்ப நம்ம கூட இப்போ சாமி ஒரு கோயில் போனோம், நடந்தே போறோம், அது ஒரு வந்து நம்ம வந்துட்டு சத்துவகுண நிலையில வர்றதுதான். இங்க வந்துட்டு நீங்க இந்த விருந்தாவனம் போனீங்கன்னா அங்க கோவர்த்தனகிரி இருக்குது. கோவர்த்தனகிரி 16-17 சுற்றளவு மைல் இருக்கும்னு நினைக்கிறேன். தவறு மன்னிச்சுக்கோங்க. அந்த 16-17 கண்டிப்பா கம்மி இருக்காது. அந்த மலையை சுத்தி வராங்க. நம்மளாம் நம்ம ஊர்ல என்ன பண்ணுவோம், நடந்துதான் போறோம், எதுவும் பண்றது இல்ல. அவங்க நின்றுட்டு இருக்கிறவங்க கையில ஒரு கல்லை வச்சுக்கிறாங்க. ஒரு கல்லை வச்சுக்கிட்டு நீட்டமா படுக்கிறாங்க. எப்படி இந்த தனுஷ்பிரணம் பண்ற மாதிரி படுக்கிறாங்க. படுத்துட்டு அந்த கல்லை வைக்கிறாங்க, இல்லாட்டி ஒரு குச்சை வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல வச்சு திரும்ப ஏந்திரிக்கிறாங்க. எழுந்து அந்த கல்லு வச்ச இடத்துக்கு நடந்து போறாங்க. திரும்ப அந்த கல் எடுக்கிறாங்க, எடுத்து கல் வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு 15 மைல் பக்கம் நீங்க நினைச்சு பாருங்க. அந்த கையில் இருக்கிற கல்லு அவங்களுடைய உடலுடைய நீளம் தான். படுத்து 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 நம்ம உள்ள கண்டு போடுறோம், நம்ம ஒரு மலையை சுத்தி போடுறோம், உள்ள கண்டு போடுறோம் நம்ம பண்றதுன்னா ஒரு கோயில போயிட்டு. இது வந்து சத்துவகுண தவங்கள். ஏன்னா அந்த பகவானையே திருப்திப்படுத்த செய்யறதுனால இந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு எந்த லாபம், இந்த ஜட லாபத்தை எதிர்பார்க்க செய்யல, பகவானை திருப்திப்படுத்த செய்யறாங்க. இதுதான் சத்துவகுணத்தின் தவங்கள். 17.18 பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூமா, தேங்க்யூ மாதாஜி. மான மரியாதை இந்த வழிபாடு அதை பெறுறதுக்காக கர்வமா பெருமையா செய்யறப்பட தவங்கள் வந்து ரஜோகுணம் அந்த குணத்துல இருக்குது. இது வந்து சஞ்சலமானது, இது டெம்பரவரி அப்படிங்கிறாங்க. எப்படின்னா இந்த சில சமயம் மக்களை கவர்ந்து அவங்க கிட்ட வந்து மதிப்பு மரியாதை எனக்கு வேணும், அவங்களுடைய வழிபாடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை மேற்கொள்றாங்க. இது வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க தான் செய்யறாங்க. இந்த நமக்கு கீழே இருக்கவங்க நமக்கு வந்து என்ன சொல்றது, நம்மளுடைய நமக்கு வந்து எடுபடி வேலை செய்யறதுக்கு, நம்முடைய இந்த அவர்களுடைய கால கழுவுறதுக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு.
இந்த வந்து செயற்கையான இந்த ஏற்பாடு வந்துட்டு ரஜோகுணத்திற்கு இருக்கிறதையா இருக்குது. இது வந்து செயற்கையா செய்யறது பிரயோஜனம் இல்லை. இதனுடைய விளைவுகள் என்ன, இதனுடைய பலன்கள் எல்லாம் தற்காலிகமானவை. ஏதோ டெம்பரரியா கொஞ்ச காலத்துக்கு இருக்கலாம், ஆனா வந்து இது நிரந்தரம் கிடையாது. மூட கிரகணோத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனாந்தம் வா தத்தாமசம் உதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாய்ஸ் கேட்கல மாதாஜி. மாதாஜி நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ராம ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கனெக்டிவிட்டியில பிரபு வரேன் பிரபு. ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. படிங்க பிரபு. இருங்க பிரபு. இதுதான், இது வந்து பிறரை அழிப்பதற்கும் துன்புறுத்துவதற்கும் செய்யப்படுகிற தன்னை வருத்திட்டு செய்யறாங்க. இந்த முட்டாள்தனமா செய்யறதெல்லாம் வந்துட்டு தமோ குணத்துல இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஹரே கிருஷ்ணா. பிரபு மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கிறீங்களா? யார் படிச்சா மொழிபெயர்ப்பு படிங்க. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு படிங்க. எந்த சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. படிச்சுட்டேன் மாதாஜி. எஸ் மாதாஜி. கேக்குதான் பிரபு நான் பேசுறது? கேக்கலீங்களா? அதாவது இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா பலனை பகவான் சொல்றாரு பிரபு. படம் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. நீங்க வந்து பேசுங்க. கேக்குது மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. பலனை எதிர்பார்க்க கூடாது. பலனை எதிர்பார்க்காம கடமை செய்யறதுக்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்துல கொடுக்கணும், முறையான காலத்துல கொடுக்கணும். பாருங்க, ஒரு இது பண்ணணும்னா நம்ம நபர், இடம், காலம், இது மூணையுமே பார்த்துதான் நம்ம தானம் கொடுக்கணும். இந்த தானம் தான் சத்துவகுணத்துல இருக்குது. அது எப்படி, யாருக்கு கொடுக்கணும்? ஆன்மீக செயல்களில் ஈடுபட்டு இருக்கவங்க நம்ம கொடுக்கணும். இந்த ஆன்மீக செயல்கள் பகவானுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கோங்க, இல்ல ரகசரா இருந்தாலும் பகவானுக்காக சேவை செய்யறவங்க, இவங்களுக்கு நாம தானம் கொடுக்கணும். இந்த தானம் தான் வேத இலக்கியங்களை நமக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்குது. சில சமயங்கள் வந்து நம்ம இறக்கப்பட்டு ஏழைகளுக்கு தானம் கொடுக்குறோம். ஆனா அந்த தானம் பெறறதுக்கு அவங்க கிட்ட தகுதி இல்லைன்னா அந்த தானத்தினால எந்தவித ஆன்மீக முன்னேற்றமே இருக்காது. ஹரே கிருஷ்ணா. 17.21
பேருக்கு மட்டும் படிங்க. பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி, சாரி இன்னொரு லைன் விட்டு, பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து இத கிடைச்சா நமக்கு இது கிடைக்கும், இல்ல ஏதேனும் பலனை விரும்பி, இப்ப நம்ம கொடுத்தா நமக்கு பலன் கிடைக்குது, இல்லாட்டி விருப்பமே இல்லை. பாருங்க, பிச்சைக்காரங்க காமிச்சிட்டாங்க, அவங்களுக்கு கேட்டாங்க, ஐயா நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து ரஜோகுணத்துல சொல்லப்படுது. 17.22 கிருஷ்ணா பிரபு படிங்க. தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. யார் படிக்கிறதுமே கேட்கல எனக்கு. ஓ, கேட்கலையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தூய்மையா கேட்கல, ஒண்ணுமே கேட்கல, படிச்சது எதுவுமே ஹரே கிருஷ்ணா. முறையற்ற காலத்துல தகுதியற்ற நம்ம அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இந்த கவனமும் மரியாதை வழங்கப்படுறது வந்து தகுதியற்ற ஆட்களுக்கு கொடுக்கறது சமூக குணத்தை சேர்ந்தது. 17.23 ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஓம் தத் சத்து, ஓம் தத் சத்துங்கிறது 3 சொல்லும் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுது. பரமபூர்ண உண்மைனா பகவான குறிப்பிடுவதற்காக இந்த படைப்பின் ஆரம்பத்துல அப்ப இருந்தே இது உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்ற சொல். இந்த 3 சொல்லுமே வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது, யாகம் பண்ற போது பகவானோட திருப்திக்காக பிராமணர்களால் வந்து உச்சரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே 17.24 அடைவதற்காக சாஸ்திர விதிகளின் படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா. இது வந்து சாஸ்திர விதிகள் படி யாகம், தானம், தவம் செய்யறாங்க பாருங்க. அந்த ஆன்மீகவாதிகள் வந்து இந்த பகவான் அடைவதற்காக ஓம் என்ற இந்த ஓம் சத் சத் அப்படின்னு இந்த உன்னத சொற்கள் வந்து எல்லா செயலையுமே பக்குவப்படுத்தி உபயோகிக்கிறாங்க. 27 மொழிபெயர்ப்பு படிங்க. பிரபோஸ் படிங்க. மாதாஜிஸ் படிங்க. என்ன படிங்க? மயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிருதாவின் மகனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷனை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அறியப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. பக்திமயமா செய்யற யாகத்தோட நோக்கம் என்னன்னா பூர்ண உண்மை. இதுதான் சத்துன்னு சொன்னால குறிப்பிடப்படுறாங்க. அந்த யாகத்தை செய்யறவங்களும் சத்துன்னு அழைக்கப்படுறாங்க. மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானம், இந்த செயலும் கூட இதுல சத்துன்னு 3 சத்து நல்லா நினைப்பாங்க. பூர்ண உண்மை சத்து, யாகத்தை செய்பவர் சத்து, செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல் கூட சத்து அப்படின்னு அழைக்க. 17.28 பிருதாவின் மகனே,
படிங்க மாதாஜி, கேக்குது, கொஞ்சம் சவுண்டா படிங்க. மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அசத் என்று அறியப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமன்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. கிருஷ்ணா தேங்க்யூ மாதாஜி. சொல்ற பிரிதாவின் மைந்தனே, அத்தை குந்தி என்னுடைய பெயர் பிரதா. பிரிதாவின் மைந்தனே, பகவான் பரமன் மீது நம்பிக்கையில்லா செய்யப்படுற யாகம் தவம் தானம் அதெல்லாம் நிலையற்றவை. சத்துன்னா நிலையானவை, அசத்துன்னா நிலையற்றவை. அசத் என்று அழைக்கப்படும் இது இந்த பிறவிலையும் அடுத்த பிறவிலையுமே பயன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான். அதாவது இதுல என்ன சொல்றாருன்னா, உன்னதமான ஒரு குறிக்கோள் இல்லாத எந்த செஞ்சாலுமே அது யாகம் ஆகட்டும், தானம் ஆகட்டும், அல்லது தவம் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் அவன் பயனற்றவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான். மக்கள் இப்ப இந்த பௌதிக வாழ்வில் பந்தப்பட்ட நிலையில தேவர்கள், பேய்கள் அல்லது குபேரன் போன்ற யட்சங்களை கூட வழிபடுறது மக்கள் ரொம்ப ஆவலா இருக்காங்க. அவங்களுக்கு பலன் வேணும். அதே மாதிரி இந்த சத்துவ குணங்கிறது ரஜோகுணம் தமோ குணம் ரெண்டையும் விட கொஞ்சம் சிறந்ததுதான். ஆனா கிருஷ்ண உணர்வை நம்ம ஏற்றுக்கிட்டா இந்த ஜட இயற்கை 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர் கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டு இருக்கிறவர்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம உயர்வு பெறலாம். இருந்தாலும் நாம ஒரு சத்சங்கத்தின் மூலமா தான் கிருஷ்ண உணர்வை மேற்கொள்ள வேணும். அது மேற்கொள்வதுதான் மிகச்சிறந்த வழி. சத்சங்கத்தின் மூலம் எப்படி? இப்ப நம்ம இதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்ச உதாரணம் என்ன, நம்ம பஸ்ல ஏற போறோம். ஏறும்போது முன்னாடி ஒரு 5-6 பேர் இருக்காங்க, பின்னாடி ஒரு 5-6 பேர் இருக்காங்க. நம்ம நடுவில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம கஷ்டப்பட வேண்டாம், அவங்களே நம்மள அந்த பஸ்ல ஏற்றி விட்டுருவாங்க. பஸ்லயே ஆகட்டும், ட்ரெயின்லயே ஆகட்டும், அவங்களே ஏற்றி விட்டுருவாங்க. அது போல இந்த சத்சங்கத்துக்கு நீங்க நின்னா போதும். நமக்கு முன்ன இருக்கவங்க இருக்கிறாங்க, நம்ம பின்னாடி வர்றாங்க, வந்துட்டே இருக்காங்க. பகவானை நோக்கி கூப்பிட்டா வராது இருக்க மாட்டாங்க, எல்லாம் வராங்க. அந்த சத்சங்கத்தினாலதான் நம்ம கிருஷ்ண உணர்வை மேற்கொள்ளணும். அதுதான் மிகச்சிறந்த வழி. இந்த 11வது அத்தியாயத்துல கூட அந்த வழியெல்லாம் சிபாஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு முதல் ஸ்டெப் என்ன? இந்த வெற்றி பெறதுக்கு சீட பரம்பரையின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அடைய வேண்டும். அவங்க கீழே நம்ம பயிற்சி பெறணும். அப்படி பயிற்சி பெறும்போது பகவான் மேல நமக்கு நம்பிக்கை, ஸ்ரத்தா வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பிக்கை ரொம்ப முழுமையா வளர்ச்சி பெறும்போதுதான் அதுதான் இறை அன்பு, அதாவது கிருஷ்ண பிரேமை என்று அழைக்கப்படும். இந்த இறை அன்பை அடையிறதா இந்த உயிர் வாழ்கள் நம்மளுடைய இலக்கு, இறுதி இலக்கு. இந்த 11வது அத்தியாயத்தின் முடிவாக என்னன்னா ஒரே கருத்து, கிருஷ்ண உணர்வினை நேரடியாக ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அதுதான் இந்த 17வது அத்தியாயத்தோட கருத்து. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி. ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம சப்ததசோ அத்தியாய. ஹரி ஓம். இப்போ இதோடைய சுருக்கம், இந்த 17வது அத்தியாயத்தோட சுருக்கம் என்னன்னா, அர்ஜுன கேள்வி கேட்கிறார். இந்த மாதிரி அசுரர்களுக்கும் அசுரர்கள் தேவர்கள் இவங்கெல்லாம் இந்த இந்த வழிபட்டா இங்க என்ன முடிவு வருதுன்னு தெரியும். இந்த ரெண்டுமே இல்லாம ஏதோ அவங்க கற்பனைக்கேற்ற முறையில வழிபடுற என்னன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு முத கேள்வியில. அவர்களோட நம்பிக்கை இருக்குது அப்படின்னு 2வது சொல்றாரு. அடுத்தது அந்த குணங்களுக்கு ஏற்ப பண்புகள் உண்டு அப்படிங்கிறாங்க. 3 குணங்களுக்கு ஏற்ப யாகம் இருக்குது, 3 குணங்களுக்கு ஏற்ப தவம் இருக்குது, 3 குணங்களுக்கு ஏற்ப தானம் இருக்குதுங்கிறாரு. இறுதியா ஓம் தத் சத் அப்படிங்கிறவரு சத்தத்துடன் நம்ம எதை செய்தாலுமே யாகத்தெல்லாம் மேற்கொள்ளணும். இதன் நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி ஓம் தத் சத்துன்னு சொல்லி நாங்க செய்யும் போது இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடலாங்கிறாரு. பூர்ண உண்மை, இது 3 சத்து. பூர்ண உண்மை சத்து, யாகம் செய்பவர் சத்து, அந்த செயல்களும் சத்து. இது எதுவா இருந்தாலும் பரம புருஷ பகவானை திருப்திப்படுத்த நம்ம செயல்படணும். யாகமாகட்டும், தவமாகட்டும், தவமாகட்டும். அதோட
இலக்கு வந்து நமக்கு பரமபுருஷ பகவானை அடைவதாகவே இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. சாரி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏதாவது கருத்துக்கள், சந்தேகங்கள் ஏதாவது இருக்கா? பிரபு, நீங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணுமா? ஹரே கிருஷ்ணா.